அனைவருக்கும் வணக்கம். ரயில்வே மற்றும் எஸ்எஸ்சிஜிடி பணியில் சேர வேண்டும் என்பது உங்களுடைய கனவா? உங்கள் கனவை நிறைவேற்றும் வகையில் முப்படை பயிற்சி மையம் எஸ்எஸ்சிஜிடி மற்றும் ரயில்வேக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்புகள் வருகின்ற 18/3/2024 அன்று தொடங்க இருக்கிறது. ஆஃப்லைன் வகுப்புகள் வாரம் 5 நாட்கள் உங்களுக்கு வகுப்புகள் நடைபெறும். அதில் காலை தோறும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ 2 days பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ ஆன்லைன் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ், அதே மாதிரி புக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயாக உங்களுக்கு வீட்டுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம். ஸோ ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வீக்லி 2 days பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதற்கான வகுப்புகள் 18/3/2024 அன்று தொடங்க இருக்கிறது. ஸோ நீங்கள் இதில் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 6369536503 அப்படின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் பார்த்திங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸோ ஹிஸ்ட்ரியை பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். ஸோ ஹிஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 17 எபிசோடு பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு 340 கொஷின் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். எவ்வளோ? 340 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 340 கொஷின்ஸ்னால் பார்த்தீங்கன்னா கொஷினை மட்டும் பார்க்காதீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு 2 பாயிண்ட் நான் சொல்லியிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்மோஸ்ட் 780 ஓகேங்களா 780 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எவ்வளோ பாயிண்ட்ஸு? 780 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணிட்டோம்? ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். ஸோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவிரப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டி எப்படியும் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு 10லிருந்து 15க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 15 எபிசோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகும். விரைவில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த சயின்ஸும் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஜிகே போட ஆரம்பித்தோம். உடனே பார்த்திங்க அப்படின்னா ரீசனிங் இந்த வாரம் ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த வாரம் மேக்ஸும் வந்துடும். இன்னும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் போன பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவும் வந்துடும், சயின்ஸும் வந்துடும். ஒரு ரயில்வேக்கு தேவையான கம்ப்ளீட் சீரியஸ் பார்த்திங்கன்னா ஸோ இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்புகிறோம். ஓகேவா? ஸோ பாலிட்டி. ஸோ பாலிட்டியில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஸோ அரசியல் அமைப்பு. ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபையை பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபை யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அரசியலமைப்பை பார்த்தீங்கன்னா எழுதுனவங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் கொடுத்த ஒரு அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபினெட் மிஷன் பிளான் 1946 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அமைச்சரவை தூதுக்குழு திட்டம் 1946 தான் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் நிர்ணய சபை உருவாவதற்கு பார்த்தீங்கன்னா வழிவகுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபை தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு குழுக்களாக பிரிந்து இந்திய அரசியல் அமைப்பை பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு அரசியலமைப்பு எழுதி பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சில புக்ஸில் பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் 11 மாதங்கள் 17 நாட்கள்னு சொல்லியிருப்பாங்க. அது தவறானது. ஆக்சுவல் டேட் பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ இது எப்போ தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா டிசம்பர் 9, 1946 பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஸோ அது எப்போ முடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, 1949 பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டது. எழுதி முடிச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 மாதம் வெயிட் பண்ணுவாங்க அது நடைமுறைக்கு வரதுக்கு. ஏன் நடைமுறைக்கு வரதுக்கு அப்படின்னா ஸோ ஜனவரி 30, 1930 ராவி நதிக்கரையில் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பூர்ண சுயராஜ்யம் கொண்டாடி இருப்போம். அந்த டேட்டை நினைவாக தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26, 1950 பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்திருக்கும். அந்த தினத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசு தினமாக பார்த்தீங்கன்னா கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ 1946 பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்றா இருந்து அரசியலமைப்பு எழுத ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸோ பாகிஸ்தானியர்கள் தனியாக போயிடுவாங்க. இந்தியர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அரசியலமைப்பை பார்த்தீங்கன்னா எழுதுறாங்க. அந்த அரசியலமைப்பில் முக்கியமாக இருந்த குழு பார்த்தீங்கன்னா வரைவு குழு. அதனுடைய தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா B.R. அம்பேத்கர். அவர் தான் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஃபாதர் ஆஃப்
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பாருங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், இதில் இருந்து 20 கொஸ்டின் பார்ப்போம். ஸோ ஓகேவா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 389. இதில் டேஷ் சுதேச மாநிலங்களின் பிரதிநிதிகள் ஆவார். சுதேச மாநிலங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவங்க பிரிட்டிஷ் கீழே தான் இருப்பாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. ஏன் இண்டிபெண்ட்டாக இருக்காங்க? அவங்களுக்கு பிரிட்டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அடிமை மாதிரி தான். ஓகேங்களா? கப்பம் மட்டும் கட்டிடுவாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை ஃப்ரீயாக விட்டுருவாங்க. அதுதான் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ். ஸோ அந்த 389 பிரதிநிதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 93 பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னவாக இருந்தாங்க? பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாக இருந்தாங்க. ஓகேங்களா? இந்த 389 பேரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு இந்திய அரசியலமைப்பை எழுதணும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 299 பேர் தான் பல்வேறு குழுக்களாக பிரிந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ 93. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? 389 பேரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 15 பெண் உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்தாங்க. அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டி. 15 உமன் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரெசென்ட் ஆனாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா வந்து மகாத்மா காந்தி இந்த அரசியல் நிர்ணய சபையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடையாது. மகாத்மா காந்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகமது அலி ஜின்னா இவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் நிர்ணய சபையில் இல்லை. ஓகே, இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். யார் வந்து அரசியல் நிர்ணய சபையில் மெம்பராக இல்லை? யார்? மகாத்மா காந்தி. அப்புறம் இன்னொருத்தர் யார்? முகமது அலி ஜின்னா. ஓகேவா? ஸோ முகமது அலி ஜின்னா தான் பாகிஸ்தானுடைய ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு டேஷ் உறுப்பினர்களை கொண்டது. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? உறுப்பினர்கள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ். ஓகேங்களா? டிராஃப்டிங் கமிட்டியில் டோட்டலாக இருந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8 மொத்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது 8. அதில் ஒரு தலைவர் ப்ளஸ் 7 வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னது உறுப்பினர்கள். என்னது 7 உறுப்பினர்கள். கொஷின் நல்லா கணிக்கணும். ஸோ எத்தனை மெம்பர்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழுவில் இருந்த மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா ஆன்சரே மாறுது. மொத்தம்னா எவ்வளோ? 8. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களின் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா என்ன ஆன்சரு? 7 தான் ஆன்சர் உங்களுக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ 7 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிஆர் அம்பேத்கர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் இருந்து ரிசர்ச் பண்ணி இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த மக்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆராய்ச்சி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா எழுதினார். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பேரே வந்து என்னது அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். யார்? பிஆர் அம்பேத்கர் அவர்கள். அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. பிஆர் அம்பேத்கர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து பார்ப்போம். ஸோ அஞ்சாவது பாருங்களேன். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அரசியலமைப்பு ஆலோசகராக இருந்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹூ வாஸ் அ கான்ஸ்டிடியூஷனல் அட்வைசர் டு த கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிஎன் ராவ் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கான்ஸ்டிடியூஷனல் அட்வைசர் அரசியலமைப்பு ஆலோசகராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவர். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வேல உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அரசியலமைப்பு ஆலோசகர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார்? பிஎன் ராவ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎன் ராவ். நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. Who was the first temporary chairman of the Constituent Assembly? ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபையின் முதல் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அரசியல் நிர்ணய சபை ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுது. ஸோ அந்த டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9 டிசம்பர் 1946 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜேபி கிருபாலினி அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார்னா முன்மொழிஞ்சிருப்பார். யார் இந்த ஜேபி கிருபாலினி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடையும் போது ஐஎன்சி கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜேபி கிருபாலினி அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் தான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ ஐஎன்சியினுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ 1946 இந்த ஜேபி கிருபாலினி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹாவை என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து டெம்பரரி பிரசிடெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறைந்துடுறாருனா இறந்துடுறார். ஸோ அவர் இறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிரந்தர தலைவராக அரசியல் நிர்ணய சபையினுடைய நிரந்தர தலைவராக யார் மாறினார் அப்படின்னா வந்து ஸோ ராஜேந்திர பிரசாத் மாறினார். அவர் தான் நம்மளுடைய நாட்டினுடைய முதல் குடியரசுத் தலைவராகவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறினார். ஸோ அதிக காலம் பதவி வகித்த குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தான். ஓகேவா? யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேவா?
இவர் இறந்த பின்னாடி தான் யார் வராங்க? ராஜேந்திர பிரசாத் வராங்க. அப்போ 6வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ சச்சிதானந்த சின்ஹா. நெக்ஸ்ட் 7வது பாருங்க. ஸோ கீழ்கண்டவர்களில் யார் அரசியல் நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானத்தை முன்வைத்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஆப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜவஹர்லால் நேரு அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருப்பார். ஓகேவா, ஸோ அப்போ 7வது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட் 8வது பாருங்க. 8வது who replaced சச்சிதானந்த சின்ஹா as president of constituent assembly? அரசியல் நிர்ணய சபையில் சச்சிதானந்த சின்ஹாக்கு அடுத்து வந்தவர் யார், இல்லைனா ரீப்ளேஸ் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ராஜேந்திர பிரசாத் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணியிருப்பார். ஸோ அப்போ இந்த கொஸ்டின் கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக இருந்தார். எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் இருந்தார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா, ஸோ அப்போ 8வது கேன்சர் என்னது? டி, டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நெக்ஸ்ட் 9வது பாருங்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, when did the first meeting of the constituent assembly take place? எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து December 9, 1946 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா, ஸோ அதனுடைய லாஸ்ட் செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதை என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அரசியலமைப்பை என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணது எப்போ? January 26, 1950 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ January 24 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய லாஸ்ட் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கும். ஓகேவா, ஸோ அப்போ 9வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, டிசம்பர் 1946. நெக்ஸ்ட் ஸோ 10வது பாருங்க. கான்ஸ்டிடியூஷன் டே ஆஃப் இந்தியா இஸ் ஆன் டேஷ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் 26. ஓகேங்களா, ஆனால் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜனவரி 26. ரெண்டுத்துக்கும் நல்ல வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா, ஸோ அடாப்டட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, என்ஃபோர்ஸ்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 26 அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ அந்த ஜனவரி 26 நம்ம என்னன்னு சொல்லிட்டோம்? ரிப்பப்ளிக் டேன்னு சொல்லிட்டோம். இந்த நவம்பர் 26க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அரசியலமைப்பு தினம் என்று அழைப்பார்கள். ஓகேங்களா, என்னது? ஸோ அரசியலமைப்பு தினம். ஸோ நவம்பர் 26 என்ன சொல்லுவோம்? அரசியலமைப்பு தினம். ஓகேவா, அப்போ 10வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, ஸோ நவம்பர் 26. நெக்ஸ்ட் 11வது பாருங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, த இந்தியன் கான்ஸ்டியூஷன் கேம் இன்டு ஃபோர்ஸ் ஆன் 26 January 1950. என்னது? 26 January 1950. ஓகேங்களா, ஸோ 1929 லாகூர் மாநாட்டில் ஸோ ஜவஹர்லால் நேரு தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ண சுயராஜ்யம் அப்படின்ற ஒரு ஸோ ரெசல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்போம், தீர்மானம் எடுத்திருப்போம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26, 1930 ராவி நதிக்கரையில் மூவர்ண கொடியை ஏற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சுதந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்போம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூஸ் பண்ணுவோம். 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, January 26, 1950. நெக்ஸ்ட் ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. 12வது when did the constituent assembly adopted the கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா? அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசியலமைப்பை எப்போது ஏற்றுக்கொண்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எப்போது ஏற்றுக்கொண்டது சொன்னா ஏற்றுக்கொண்டது அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, 1949 தான். ஓகேவா, என்ஃபோர்ஸ்மெண்ட் நடைமுறை அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26, 1950. ஓகே, ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம். ஓகேவா, ஸோ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. அதே மாதிரி இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த நவம்பர் 26, 1949 வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை உறுப்பினர்கள் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் இதை ஏற்றுட்டு இருப்பாங்கன்னா ஸோ 284 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றுருப்பாங்க. ஓகேங்களா, எவ்வளோ? 284 members வந்து பார்த்தீங்கன்னா வந்து accepted the Indian Constitution at the date of November 26, 1949 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, ஸோ நவம்பர் 26, 1949. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. The drafting committee wrote the Indian Constitution in which language? வரைவுக்குழு இந்திய அரசியலமைப்பை எந்த மொழியில் எழுதியது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆங்கிலம் மற்றும் இந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா, ஆங்கிலம் மற்றும் இந்தி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய உண்மை பிரதியை இட்டாலி பாணியில் இட்டாலிக் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதினவர் யார் அப்படின்னா வந்து பிரேம் பெஹாரி நரேன் ரைஜா. இது ரீசெண்டாக நடந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. யார்? பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த ஸ்டைலில் எழுதியிருப்பாரு? இட்டாலிக் ஸ்டைல், இட்டாலிக் ஃபாண்ட் அப்படின்ட்டு ஒன்று இருக்கா இருக்கு இல்லையா இங்கிலீஷில்? அந்த ஸ்டைலில் எழுதியிருப்பார். யார்? பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேவா, ஸோ இப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி. நெக்ஸ்ட் 14வது பாருங்க.
14வது क्वेश्चन வந்து பார்த்தனா சோ எதில இருந்து எடுத்துறோம் அப்படினு பார்த்தீனா வந்து சோ இந்திய அரசியலமைப்பின் ஆதாரங்கள்ல இருந்து வந்து பார்த்தனா வந்து எடுத்துறோம் ஓகேங்களா சோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தனா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தனா வந்து சொல்லிறேன் சோ என்ன இன்ஃபர்மேஷன் அப்படினு பார்த்தீனா வந்து சோ அரசியலமைப்பை எழுதுனது யார் அப்படினு வந்து சொன்னேன் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படினா வந்து BR அம்பேத்கர் வந்து எழுதினார் அப்படினு சொன்னேன் வரைவு குழுவுல சோ அவர்தான் முக்கிய உறுப்பினரா இருந்தாரு சோ இந்த 1950ல சோ எத்தனை பகுதிகள் இருந்தது பார்ட்ஸ் அப்படினா வந்து பார்த்தீனா வந்து பார்ட்ஸ்னா பகுதிகள் நம்ம சாப்டர் சொல்றோம் இல்லையா புக்ல ஒரு பாடத்துக்கு வந்து பார்த்தா ஒரு சாப்டர்ன்றோம் இல்லையா இங்க வந்து பார்த்தா பார்ட்ஸ்னு சொல்லுவோம் சோ அப்போ வந்து 22 இருந்தது ஓகேங்களா சோ 2024 இப்போ எவ்வளவு இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா வந்து சோ 25 வந்து பார்த்தா அந்த இருக்கு ஓகேங்களா அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஷெட்யூல்னா அட்டவணைகள்லாம் ஒண்ணும் கிடையாது முக்கியமான கான்செப்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியா வச்சிருப்பாங்க அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷெட்யூல் இது அரசியலமைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 இருந்தது இப்போ எவ்வளவு இருக்கு அப்படினு பார்த்தீங்கன்னா வந்து 12 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது சோ அதுக்கு அடுத்து ஆர்டிகல்ஸ் அப்படினு வந்து சொல்லுவாங்க ஆர்டிகல்னா ஒண்ணும் கிடையாது விதிகள்னா என்னது ரூல்ஸ் ஓகேவா சோ இப்போ 1950ல எவ்வளவு இருந்துச்சு அப்படினா வந்து சோ 395 வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது சோ இப்போ வந்து எவ்வளவு இருக்கு அப்படினு பார்த்தீங்கன்னா வந்து 448 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ஓகேங்களா எவ்வளவு இருக்கு 448 பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு சோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டடா கேக்குறாங்க இந்த क्वेश्चन வந்து பார்த்தீங்கன்னா என்னது சோ ரிப்பீட்டடா கேட்டுட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குறாங்க ஓகேவா அதே மாதிரி சோ இப்போ எத்தனை பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படினு கேட்பாங்க 25 எத்தனை ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படினு கேட்பாங்க எத்தனை இருக்கு அப்படினு பாத்தீங்க அப்படினா வந்து சோ 12 எத்தனை ஆர்டிகல் இருக்கு அப்படினு கேட்பாங்க அப்படி எவ்வளவு அப்படினு பாத்தீங்கன்னா வந்து 448 ஆனா ஒரிஜினலி அப்படினு கேட்டாங்கன்னா என்னது ஒரிஜினல்னா என்னது ஆரம்பத்தில் 1950ல எவ்வளவு பார்ட் இருந்தது 22 ஷெட்யூல் எவ்வளவு இருந்தது 8 ஆர்டிகல் எவ்வளவு இருந்தது 395 அப்ப என்னன்னா பண்ணிருக்காங்கன்னா புக் அப்படினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணுவாங்களா ஒன்னு அடிஷன் பண்ணுவாங்க இல்லனா என்ன பண்ணுவாங்க சப்ட்ராக்ட் பண்ணுவாங்க சப்ட்ராக்ட்னா என்னது தேவையில்லாத கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கிடுவாங்க ஓகேவா அதை நம்ம என்ன சொல்லுவோம் சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவோம் ஆனா இங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெண்ட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம் என்ன கான்செப்ட் அமெண்ட்மெண்ட் அப்படின்னா திருத்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க என்னது அமெண்ட்மெண்ட்னா என்னது திருத்தம் அப்படின்னா ஒன்று சேர்க்கிறோம் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் நீக்கிறோம் ஒன்று ஆட் பண்ணுறோம் இல்லைன்னா என்ன பண்ணுறோம் சப்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேவா ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் நிர்ணய சபை ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோர்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு எழுத கிடையாது பல்வேறு நாடுகள் இருந்து கான்செப்டை வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வந்து ரெடி பண்ணியிருப்போம் கிட்டத்தட்ட 60 நாடுகளுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலமைப்பில் இருக்கிற கான்செப்டை நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து கடன் வாங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருப்போம் ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 64 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலவாச்சு ஓகேங்களா ஸோ அதில் முக்கியமானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம் ஓகேங்களா 14வது கொஸ்டின் பாருங்க ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஸோ எங்கேருந்து வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா அடிப்படை உரிமைகள் ஓகேவா அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அமெரிக்காவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும் இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கான்செப்ட் ஓகேவா ஸோ இந்த அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி 3ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது கிட்டத்தட்ட 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது ஸோ இப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி அமெரிக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நெக்ஸ்ட் ஸோ 15வது பாருங்க இந்திய அரசியலமைப்பில் உள்ள பின்வரும் அம்சங்களில் எது சோவியத் சோசியலிஸ்ட் குடியரசில் இருந்து பெறப்பட்டது அதாவது யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுப்பா ரஷ்யா யாரு ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க 1990களில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யுஎஸ்எஸ்ஆர் இருப்பாங்க அதுக்கடுத்து 90களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாடாக வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடும் ஓகேங்களா என்ன ஆகிடும் அப்படின்னா உடஞ்சி தனித்தனி நாடாக ஆகிடும் உஸ்பெகிஸ்தான் கிர்கிஸ்தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போயிடுவாங்க உக்ரைனும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது ஓகேவா ஸோ இந்த ரஷ்யாவிலிருந்து நம்ம எடுத்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 5 ஆண்டு திட்டம் எடுத்திருப்போம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடிப்படை கடமைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து ஸோ எடுத்திருப்போம் அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 5 ஆண்டு திட்டம் நெக்ஸ்ட் 16வது பாருங்க ரொம்ப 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 முக்கியமானது ஓகேங்களா சுதந்திரம் சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஸோ இந்திய அரசியலமைப்பின் முகப்புறையில் உள்ளது எந்த நாட்டின் அரசியலமைப்பு இருந்து இது கடன் வாங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்போம் ஸோ 1789 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் நாட்டில் இந்த முழக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தது ஓகேங்களா சுதந்திரம் லிபர்ட்டி ஈக்குவாலிட்டி ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது அதை நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருப்போம் 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பிரான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நெக்ஸ்ட் 17வது பாருங்க
ஸோ த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசி ஹஸ் பீன் அடாப்டட் ஃப்ரம் விச் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் எந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்றது அரசுக்கு வழிகாட்டும் கோட்பாடுகள். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. இதில் இருக்குது பார்ட் 4ல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃப்யூச்சரில் இந்திய அரசியலமைப்பு மக்களுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அந்த அம்சங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் டிபிஎஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியெல்லாம் கொடுக்குறாங்களே, அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிபிஎஸ்பியில் தான் இருக்கும். எங்களுக்கு வசதி வந்தால் நாங்கள் அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி. ஓகேவா? ஸோ அப்போ 17வது கேன்சர் இந்த டிபிஎஸ்பி எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னா அயர்லாண்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருப்போம். இப்போ 17வது கேன்சர் என்னது? சி. ஸோ ஐரிஷ் அரசியலமைப்பு. நெக்ஸ்ட்டு 18வது பாருங்கள், இந்தியாவில் பின்வரும் எந்த நாடுகளில் இருந்து ஒற்றை குடியுரிமை என்ற கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஓகேங்களா? சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேருந்து எடுத்துருப்போம் அப்படின்னா வந்து ஸோ இங்கிலாந்துலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருப்போம். இங்கிலாந்து, யூகே இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று தான். நமக்கு என்னது? ஒற்றை குடியுரிமை, இந்திய குடிமகன் மட்டும் தான் இருக்குது. இதே அமெரிக்கா போனீங்கன்னா வந்து ஸோ சிட்டிசன் ஆஃப் கலிஃபோர்னியா, சிட்டிசன் ஆஃப் யூஎஸ்ஏ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை குடியுரிமை இருக்குது. அங்கே ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு குடியுரிமை, ஸோ அதே மாதிரி நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடியுரிமை, இரட்டை குடியுரிமை அங்கே இருக்குது. ஸோ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, இங்கிலாந்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ 19வது பாருங்கள், பின்வரும் எந்த நாடுகளில் நீதித்துறை புனராய்வு முறை தொடங்கப்பட்டது? ஓகேங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஜுடிஷியல் ரிவ்யூனா ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சட்டம் வந்துடும், அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரிவ்யூ பண்ணுவாங்க. இப்போ படத்தை நம்ம ரிவ்யூ பண்ணுறோம் இல்லையா, நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து சட்டத்தை ரிவ்யூ பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம். ஸோ இப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, அமெரிக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஸோ 20வது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பின்வருவனவற்றில் எதிலிருந்து அடிப்படை கடமைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ யுஎஸ்எஸ்ஆர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படை கடமைகள் 42வது சட்ட திருத்தம் 1976 படி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கடமைகள் தான் இருந்தது. ஸோ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கடமைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 11 கடமைகள் இருக்குது. ஸோ இது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதற்கான குழு என்ன குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வரன் சிங் குழு அப்படின்ற ஒரு குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 16வது கடமையாக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் அனைவரும் தங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002 படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 11வது கடமையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ அப்போது ஸோ 20வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ சோவியத் யூனியன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாலிட்டியில் நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் எபிசோடு. ஓகேவா? ஸோ இதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படிச்சுட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.